நம்மளோடதுல மட்டும் இல்ல. எல்லாத்துலயுமே கம்மியா இருக்காங்க. ஆனா 6 AM கொஞ்சம் அதிகமா இருக்காங்க. ஆனா 3 PMல சடனா கம்மியாயிட்டாங்க. அதுல 20 பேர் வந்தாங்க மாதாஜி நேத்துங்க. அதுல மத்தியானத்துல 30 பேர் இருந்தாங்க. நம்ம இதுல கூட கம்மியா இருந்தாங்க. ஆனா அதுல அதிகமா இருந்தாங்க. அவங்களே கம்மியாயிட்டாங்க. என்னன்னு தெரியலீங்களே. ஓகே. ஜெயராத மாதவ பாட்டு யாராவது பாடுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. பாடிட்டேங்க மாதாஜி. அதுவும் பாடிட்டோம், சாட்டும் பண்ணிட்டோம் ஒரு ரவுண்டு. சாண்டிங் முடிச்சாச்சா? ஜெயராத மாதவ பாட்டு பாடியாச்சு. பிரணத்தி அது பாடியாச்சு மாதாஜி. பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டோம். 8:30க்கே பண்ணிட்டோம். 8:40க்கே. பிரணத்தி ஓ! சொல்லுங்க பிரபு. பிரணத்தி பண்ணல. பிரணத்தி பண்ணல. ஓகே. ஸ்வர்ணலதா மாதாஜி இந்த குரூப்ல வராங்களா? 3 லெவல் 3ல வராங்களான்னு தெரியல. இந்த குரூப்ல வராங்க ஸ்வர்ணலதா மாதாஜி. இந்த குரூப்லயும் வராங்க, மித்த குரூப்ல தெரியல, இங்க வராங்க. ஸ்வர்ணலதா மாதாஜி வராங்க மாதாஜி. அதுலயும் இருக்காங்க, இதுலயும் இருக்காங்க மாதாஜி. இல்ல அதுதான் இப்ப நீங்களும் ஸ்வர்ணலதா மாதாஜியும் 7 o'clock வரீங்க, 9 o'clock வரீங்க. உங்க 2 பேர்ல யாராச்சும் ஒருத்தர் 7 o'clock சேவையும் இன்னொருத்தவங்க 9 o'clock சேவையும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். 2 பேர்ல யாரு என்ன கம்ஃபர்டபுளா இருக்கு. இப்ப இதுக்கு இல்ல, அடுத்த பேட்ச் இருக்குல்ல மாதாஜி. 3 மணிக்கு இன்னொருத்தவங்க இருக்காங்கல்ல, இன்னொருத்தவங்க அதுல இருக்காங்களே. ஆக்சுவலா அடுத்த பேட்ச் 60வது பேட்ச் வராங்கல்ல, அவங்களோட அந்த சர்வீஸ் கண்டினியூ பண்றதுக்கு L1 L2. அதனால இருக்காங்க. ஓகே மாதாஜி. நீங்க எதுன்னு நீங்க சொல்லுங்க. 7 மணியா இல்ல 9 மணியா ஏதாவது சொல்லுங்க. எந்த இதுல இருக்கீங்க நீங்க? 3 மணில இருக்கீங்களா மாதாஜி? நான் இப்போ ஒரு லிஸ்ட் போடுறேன், பாத்தீங்களா? அதுல எதுல இருக்கீங்க? 3 மணிக்கு இருக்கிறேங்க மாதாஜி நானு. 3 மணிக்கு கிளாஸ் 3 மணில இருக்கீங்க. ஓகே அப்புறம் ஓகே 9 மணிக்கு இருக்கிறேன். 9 மணிக்கு தான் முதல்ல கிளாஸ் அலாட் பண்ணது. நம்ம 9 மணிக்கு தான் லெவல் 2க்கு. ஓகே ஓகே. சோ அப்ப நீங்க 3 மணி கம்ஃபர்டபுளா 9 மணி கம்ஃபர்டபுளான்னு பாத்துக்கோங்க. ஏதாவது ஒரு கிளாஸ்ல நீங்க கோ ஹோஸ்டா இருங்க. ஸ்வர்ணலதா மாதாஜி 9 o'clockனா அவங்க 9 o'clock இருக்கட்டும். நீங்க 3 மணிக்கு இருந்துக்கிறீங்களா? ஓகேங்க மாதாஜி. நீங்க எப்படி சொன்னாலும் சரிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. சோ அப்ப நீங்க உங்களை 3 மணிக்கு நான் போட்டுடுறேன். அவங்கள 9 o'clock இதுல போட்டுடுறேன். ஓகே. பிரணத்தி யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி யாராவது சொல்றீங்களா? இல்லைங்க மாதாஜி. மோகன் சுந்தரம் பிரபு. மோகன சுந்தரம் பிரபு. 7 பேர் தான் இருக்கிறாங்க மாதாஜி. இந்நேரத்துக்குன்னா 15 பேருக்கு மேல இருக்கும். ஜெய ராதா மாதவா ஜய குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவா ஜய குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா गिरिवरधारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी वनचारी जय राधा माधवा जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे
ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. பகவானுடைய கிருப்பையினால நம்ம இவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணி வந்திருக்கோம். இப்போ சக்சஸ்ஃபுல்லா 3வது மாடியூல் வந்திருக்கோம். இன்னைக்கு L2 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் நேற்றுக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட தொடக்க தொடர்ந்து வரக்கூடிய பதங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். க்ஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். க்ஷேத்திரம் அப்படின்றது வந்து களம், இந்த உடல். அந்த உடலை அறிந்தவர்கள் க்ஷேத்திரஜ்ஞன். அதை அனுபவிக்கக்கூடியவங்களுடைய உணர்வை பத்தி நம்ம இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. 18வது பதம் வரைக்கும் முடிச்சிருக்காங்க இல்லைங்களா மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் கிளியரா கேக்குதுங்களா பிரபு? கேக்குது மாதாஜி. ஓகே ஓகே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? தயவு செஞ்சு எல்லாருக்கும் திருப்பி காலிங் சர்வீஸ் பண்ணி எல்லாரையும் கூப்பிடுங்க. ரொம்ப கம்மியா இருக்கு அட்டெண்டன்ஸ். ஓகே, நேத்து பார்த்த கிளாஸ்ல என்ன உங்களோட புரிதல் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். என்னென்னலாம் என்ன புரிஞ்சிருந்தது? எஸ், ஹரே கிருஷ்ணா. நேத்து பார்த்ததுல என்ன புரிதல், என்ன புரிஞ்சிருந்தது நேத்து பார்த்த கிளாஸ்? யார் வேணா சொல்லலாம், சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா லைன்ல? ஏதாச்சும் அந்த நேத்து இருந்த கிளாஸ்ல ஏதாவது புரிஞ்சிருக்கும் இல்லையா? அது சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் யோசிச்சு வைங்க, 5 நிமிஷம் யோசிச்சு வைங்க, 5 நிமிஷம் தான். ஏன் பிரபு, விஷ்ணு பிரபு 13 அத்தியாயம் வந்துட்டாங்களா? சிவகாமி மாதாஜி சொல்லுங்க. பணம் அனுப்பிவிட்டேன் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. பணம் அனுப்பிட்டாச்சு மாதாஜி. எஸ் பிரபுஜி, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லா பொருளையும் அவர்தான் பிரகாசமா இறைவன் தான் கிருஷ்ணர் இருக்கிறாரு அப்படின்னு அர்ஜுன் சொல்றாரு. அர்ஜுனன் வந்து அர்ஜுனனுக்கு எல்லா ஜட பொருள்கள் இயற்கையில எல்லாருமே எல்லா இதுலயும் பாக்குறப்ப கிருஷ்ணர் தான் எல்லா ரூபத்திலயும் இருக்கிறாங்க அப்படிங்கறது பத்தி நம்ம பார்த்தோம் மாதாஜி. வேற இந்த ஸ்லைடு பார்த்த உடனே இந்த ஸ்லைடுல இருந்து பார்த்தது சொல்றீங்க. எல்லாம் அப்படி இல்லைங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்புறம் இந்த விஸ்வரூபத்தை பத்தி அவர் எல்லாம் முழுமையா கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு தெரிவிக்கிறாருங்க. விஸ்வரூபம் எதுல நம்ம பார்த்தோம்? எந்த அத்தியாயம்? விஸ்வரூப சந்தர்ஷன யோகம்னு நம்ம எந்த அத்தியாயத்துல பாக்குறோம்? 12வது அத்தியாயம். 12வது அத்தியாயத்துல அதை பாக்குறோம் இல்லையா? சோ இந்த அத்தியாயத்தோட மேன்மையானது என்ன? இந்த அத்தியாயத்தோட சாரம் என்ன? இயற்கையும் அனுபவிப்பினும் உணர்வும். இயற்கையில இருக்கிற எல்லாவோட இயற்கையும் எல்லா பொருளோட தத்துவத்தை நம்ம இதுல பாக்குறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. வேற யாராவது சொல்லுங்க, இந்த இந்த அத்தியாயத்தோடது என்ன?
எல்லாரும் கொஞ்சம் அலர்ட் ஆயிக்கோமா. சோ இந்த அத்தியாயம் என்ன? க்ஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். இந்த க்ஷேத்திரம் அப்படின்னாலே இந்த களம், அதாவது இந்த உடல். அந்த உடலை அறிந்தவன் யாரு? ஆத்மான்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா நம்மளாலே நம்மளோட உடல்ல என்ன நடக்குதுன்றது தெரியல இல்லையா? பகவானுக்கு தான் வந்து எல்லா இதுலயும் அவர் வந்து அந்தர்யாமியாக வீற்றிருக்கின்றார். அவருக்கு தான் ஒவ்வொருத்தரை பத்தியும் தெரியும். சோ உண்மையான க்ஷேத்திரஜ்ஞன் பரமாத்மா அப்படின்றத பாக்குறோம். சோ இந்த அத்தியாயத்துல மேன்மையாக இருக்கிறது 6 கேள்விகளை வந்து அர்ஜுனன் கேட்கிறார். த்ரூ அவுட் த பகவத்கீதை நம்ம இதைதான் பாக்குறோம். சோ இங்க வந்து 6 கேள்விகளை கேட்கிறார். பிரகிருதி அப்படின்னா என்ன? அதை அனுபவிக்க கூடியவர்கள் யார்? புருஷர்ன்றவங்க யாரு? அதுவும் பரமாத்மா தான். நம்ம நினைச்சுக்கிறோம் நான் தான் அனுபவிக்கிறேன். நம்ம எல்லாம் அனுபவிக்கப்படுபவர்கள். அவர்தான் வந்து பரம புருஷர். க்ஷேத்திரம்னா என்னன்னா இந்த உடல். அந்த உடலை அறிந்தவன் நம்ம நினைச்சுக்கிறது ஆத்மான்னு. ஆனா அதை அறிந்தவரும் பகவான். ஏன்னா நம்மள மட்டும் இல்ல, எல்லாத பத்தியும் அறிஞ்சிருக்கிறாரு. சோ இந்த உடலுக்கும் அந்த ஆத்மாவிற்கும் உள்ள உள்ள தொடர்போ அல்லது வேறுபாடோ என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதுதான் ஞானம். சோ இந்த ஞானத்தை கொண்டு எதை நாம அறிந்து கொள்கின்றோமோ, பரமாத்மாவை அறிந்து கொள்கின்றோமோ, அதுதான் வந்து நேயம். சோ இந்த 6 கேள்விகளை சுற்றித்தான் இந்த அத்தியாயம் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இப்ப மாதாஜி சொன்னாங்க, ஆஹ் அவருடைய அந்த அறியாமைன்றது வந்து விலகுகின்றது அப்படின்ட்டு. முந்தா நேத்து நீங்க நல்லா அனுபவிச்சிருப்பீங்க. பகவானுடைய விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் அப்படின்றது வந்து நல்லா இது பண்ணிருப்பீங்க. சோ இங்க நம்ம பாக்குறோம் 18வது அத்தியாயில பிரகாசிக்கக்கூடிய பொருள்கள் எல்லாவற்றின் மூலம் யாரு அப்படின்னாக்கா பகவான். நம்ம வந்து பார்த்தோம்னா என்ன பார்த்தோம் விபூதி யோகத்துல? அர்ஜுனன் வந்து பகவானை பார்த்த உடனே அவருடைய இது என்னவாக இருக்கு? ஒருவேளை பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒன்று சேர்ந்து வந்தால் உங்களுடைய உடல்ல இருந்து உங்களுடைய அந்த ஒளிக்கு வந்து ஈடாகலாம். ஒருவேளை அது கூட மேபி அப்படின்னு தான் சொல்றார். சோ இங்க அனைத்து பிரகாசிக்கிறதுக்கும் உள்ளார அதோட மூலம் யாரு? பகவான் அப்படின்னு பார்க்கணும். இந்த அருவவாதிகள் பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? அவங்க தன்னுடைய மனதை எதில் நிலைநிறுத்தி இருக்காங்க அப்படின்னாக்கா பகவானுடைய உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த தேஜஸ், அந்த பிரம்மத்துல அந்த இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மனதை நிலைநிறுத்தி அதுதான் நம்மளுடைய இலக்கு நினைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா அது வந்து முழுமையான புரிதல் கிடையாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ பகவானே வந்து அனைத்தின் மூலம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அவர் ஜடத்தின் இருட்டிற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஜடம்ன்றதுனாலே இது வந்து இருட்டு அப்படின்னு சொல்றோம். ஏன் இருட்டு? இதுல நம்ம அறியாமையில மாட்டின்னு இருக்கோம். ஏன் மாட்டின்னு இருக்கோம்? திருப்பி அந்த 3 குணங்கள். சோ நமக்குன்னு பகவான் கொடுத்த ஒரு சுதந்திரத்தை என்ன பண்றோம்? அதீதமாக உபயோகப்படுத்தணும்னு நினைச்சதுனால நம்ம இங்க வந்து மாட்டின்னு இருக்கோம். அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு காரணமற்ற கருணை, பகவானுடைய காரணமற்ற கருணை, பக்தர்களோட சங்கம் நமக்கு கிடைக்குது. அவங்களோட சங்கத்துல இருந்தாலொழிய நமக்கு வந்து மோட்சம் கிடையாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அவரே அறிவாகவும் அறியப்பட வேண்டிய பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் இருக்கின்றார். ஞானம் என்பது மிக முக்கியமான ஒன்று. பக்தி தொண்டு செய்யும் போது நமக்கு அந்த ஞானமும் சேர்ந்து வருகின்றது. அந்த ஞானம் வருவதோட பயன் என்ன அப்படின்னாக்கா நம்முடைய உண்மையான நிலை, நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய வாழ்க்கையோட நோக்கம் என்னன்றத பகவான் நமக்கு காட்டி கொடுக்கிறார். சோ அந்த உண்மையான அறிவே யாரு? அவரை தெரிந்து கொள்வதுதான் உண்மையான அறிவு. அவர்தான் நம்ம யாரை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த அறியப்பட வேண்டிய பொருளும் நேயமும் பகவானாவே இருக்கார். நம்மளுடைய வாழ்வோட நோக்கம் என்னவாக இருக்கு அப்படின்னாக்கா பகவானை அடைவதுதான். அவர் எங்க இருக்கார்? எல்லாருடைய இதயத்திலும் இருக்கார். அதனாலதான் நாம எல்லாருக்கும் வந்து என்ன பண்ணணும்? மரியாதையோட நடந்து கொள்ள வேண்டும். எப்படி கோவில்ல வந்து அர்ச்ச விக்கிரகத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்கின்றோமோ, அர்ச்ச விக்கிரகம் வந்து என்ன சிறப்பு வாய்ந்தது? நாம சாக்ஷாத் பகவானுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை அப்படியே அவருக்கு செய்யறோம். அதை அப்படியே ஏற்றுக்கொள்கின்றார் பகவான் கருணையோட. வைகுண்ட லோகம் எங்க இருக்கு? எவ்வளவு லோகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கு. சோ அங்க இருந்து பகவான் நமக்காக கருணையோட இங்க எழுந்தருளி இருக்கார். மங்களார்த்தி காலையில பாக்குறதெல்லாம் வந்து அவ்வளவு ஒரு எளிதான காரியமே கிடையாது. அது பகவானுடைய கருணை இல்லாமல் அது கண்டிப்பா நடக்கவே நடக்காது. ஏன்னா அவர் வந்து நீங்க காலையில பாத்தீங்கன்னா தெரியும், நமக்காக பகவான் வந்து அங்க வீற்று கொண்டிருக்கின்றார். என் குழந்தை வராதான்னு சொல்லிட்டு அவர் காத்துன்னு இருக்கார் இல்லையா? நமக்கு பிசிக்கலா தான் போய் பண்ண முடியல. அட்லீஸ்ட் ஆன்லைன்லயாச்சும் நமக்கு வந்து ஹிஸ் கிரேஸ் நாமனிஷ்டதாஸ் பிரபுவோட கருணையினால நமக்கு இந்த பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு.
ஸோ அதனால எவ்வளவு பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்கு ஆன்லைன்ல. ஸோ அட்லீஸ்ட் 4:30 மணிக்கு நீங்க எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு நீங்க வந்து மங்களாத்தி கண்டிப்பாக நீங்க பார்க்கணும். ஸோ அப்ப அவருடைய தரிசனம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், திருப்பாதத்துல இருந்து அப்படியே திருமுடி வரைக்கும் அவங்களுடைய தரிசனம் காட்டுவாங்க. ஸோ நீங்க நீங்க ரெகுலரா நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எப்படி வந்து குழந்தை மேல நமக்கு ஒரு அன்பு வருது இல்லையா, அது போல நம்ம வந்து பகவான் மேல அந்த அன்பு கண்டிப்பாக வரும். நம்மளுடைய அத்துணை கேள்விகளுக்கும் அவர்கிட்ட இருந்து நமக்கு ஆன்சர் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நம்மளால அறியப்பட வேண்டிய இலக்கு பகவான். அவர் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றிருக்கின்றார். எல்லாரையும் மரியாதையோடு நடத்த வேண்டும். பக்தனுடைய குணங்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். சோ அவங்க எப்படி இருப்பாங்க? சாதுவாக இருப்பாங்க, சமச்சித்தா சமவேதா, எல்லாரையும் ஒரே நிலையில வச்சு நடத்துவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஞானம் இருக்கு. பகவான் எல்லார்கிட்டையும் வீற்றிருக்கின்றார். சோ அவருக்கு நாங்க மரியாதை தர வேண்டும் அப்படின்ட்டு அவங்க கிட்ட வேற்றுமைகள் இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ பகவானே அறிவு, அறியப்பட வேண்டிய பொருள், அந்த அறிவின் இலக்கம், அந்த அறிவை கொண்டு யாரை நம்ம அடையணும்னு நினைக்கிறோமோ அதுவே வந்து பகவான் அப்படின்னு பார்க்கணும். 19வது பதம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. इति क्षेत्रं तथा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासदः विज्ञाय मद्भावयोपपद्यते. ஹரே கிருஷ்ண பிரபு. நன்றி பிரபு. சோ இந்த மாதிரி க்ஷேத்திரம்னா என்ன? இந்த உடல் அல்லது களம். ஞானம் என்பது என்ன? அறிவு. எது ஞானம்னா அறிவு. என்ன அறிவு? நான் வேற, இந்த உடல் வேற, பகவான் இந்த உடலே வீற்றிருக்கின்றார். அவரை அடைவதுதான் நம்மளுடைய, அவரை உணர்வதுதான் நம்மளுடைய வாழ்க்கை நோக்கம். அறியப்படும் பொருள் யாரு? ஞேயம் யாரு? பரமாத்மா. சோ இதெல்லாம் என்னால சுருக்கமாக விளக்கப்பட்டது. இவ்வளவு நேரம் பகவான் அதுதான் இது பண்ணிருப்பார். நேத்து நீங்க அதை அனுபவிச்சிருப்பீங்க இல்லையா? சோ என்னோட பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். இந்த உடல் வேறு, உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா வேறு, பகவானும் என் கூடவே இருக்கார் அப்படின்றத யாரு புரிந்து கொள்ள முடியும்? பக்தர்கள் மட்டும்தான். அப்படி அவங்க புரிந்து கொள்ளும் போது பகவானை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா அந்த பாவத்துல இருக்கும்போது அவங்க எல்லாருக்கும் அதே மரியாதையை கொடுக்குறாங்க. மத் பக்தா, என்னுடைய பக்தர், இந்த ஞானத்தை அவன் புரிந்து கொள்கின்றான். சோ பக்தி யோகத்தோட முக்கியத்துவத்தை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நம்ம வந்து பார்த்தோம், இந்த மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் முழுக்க முழுக்க பகவானுடைய எப்படி பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும்ன்ற இந்த பக்தி யோகத்தை சிரேஷ்டமா நமக்கு சொல்லியிருக்கு. அடுத்து இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் நமக்கு ஞான யோகத்தை விளக்குகின்றது. எது உண்மையான ஞானம்? நம்ம இங்க அதை தான் பாக்குறோம். சோ பக்தி செய்ய செய்ய ஞானமும் நம்ம கூட வரும். அப்ப நமக்கு எது சரி எது தவறு அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கும். அப்ப தவறான செயல்களை விடுத்து சரியான செயல்களை செய்து பகவானை சென்றடைவோம். இப்படியாக ஞான யோகம் கடைசியாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ நாம இந்த உடல் கிடையாது, நாம யாரு? நித்தியமான ஆத்மா அப்படின்ற அந்த உணர்வுக்கு நாம வரணும். ஓகே, 20வது பதம் யாராவது மாதாஜி எல்லாரும் அவசியம் வாசிக்கணும். வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம கரெக்டான பேஸ்ல தானே போறோம். இன்னைக்கு உண்டான ஸ்லோகம் தானே படிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு உண்டான கிளாஸ் தானே, ஷெட்யூல் கரெக்டா தானே போகுது. என்னாச்சு தெரியல, உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது. இல்ல எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கான்னு தெரியல. ஓகே, 20வது பதம் வாசிங்க யாராவது. மாதாஜி பிரபுஜி, மாதாஜி வாசிங்க. ஒருத்தர் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. விக்ரியும் புருஷம் சைவ வித்யானதி உபாவ் அபி விகாரம்ஷ குணசைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர்வாளிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜட குணங்களின் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க நம்ம பாக்குறோம், இந்த ஜட இயற்கை, பிரபஞ்சம், பிரகிருதி, உயிர்வாழிகள் எல்லாமே வந்து ஆரம்பம் அற்றவை. அதாவது நம்ம இதுக்கு ஆல்ரெடி நிறைய அனாலஜி பார்த்திருக்கோம், நிறைய எடுத்துக்காட்டு உதாரணம் பார்த்தோம் இல்லையா? எப்படி இப்ப காலையில ஒருத்தவங்க வந்து கடை திறக்கிறாங்க அப்படின்னாக்கா என்ன பண்ணுவாங்க? உள்ள இருக்க பொருள் எல்லாம் கொண்டு வந்து அழகா அது எல்லாருக்கும் பார்வையே வைப்பாங்க காலையில. அதே மாதிரி சாயந்தரம் என்ன பண்ணுவாங்க? அதை கொண்டு போய் திருப்பி உள்ள வச்சுட்டு கடையை சாத்திடுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி பகவானு கிட்ட இருந்துதான் இதெல்லாம் சிருஷ்டிக்கப்படுது. அதே போல அந்த அந்த கடைசி காலத்துல என்ன ஆகுது? திருப்பி அவருக்குள்ளேயே வந்து
அவ்வியக்தமாக அவருக்குள்ளே வந்து அடங்கி விடுகின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இந்த ஜட இயற்கைக்கு புதுசா வந்தது அப்படின்னு அது ஆல்ரெடி நித்தியமாக இருக்கு. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? எப்படி சூரியன் வந்து வரும்போது சூரியன் காலைல வரார், சாயந்தரம் மறைஞ்சு போறாரு, அப்படியா? இல்ல, சூரியன் நித்தியமா அங்கதான் இருக்கார். சோ அந்த மாதிரி இந்த இயற்கையும் இந்த உயிர்வாழிகளுக்கும் ஆரம்பம் என்பது கிடையாது. அவங்களுடைய அப்ப எப்படி இதெல்லாம் மாறுது? ஓரறிவு, ரெண்டறிவு இந்த மாதிரி டிஃப்ரெண்டா இது இருக்கு. நம்ம செய்யக்கூடிய கர்ம விளைவுகளோட பலன் பகவான் சர்வ சாட்சியாக நமக்குள்ளார இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார். நமக்கு இது சரி, இது தப்புன்ற ஞானத்தை பக்தர்கள் மூலமாகவோ இல்லது மானசீகமாகவோ நமக்கு உணர்த்துறார். மனசாட்சின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இருந்தாலும் நான் இதைத்தான் பண்ணுவேன்ட்டு அவங்க போனாங்க அப்படின்னாக்கா அதனுடைய விளைவு. அதனால அந்த அந்த அதனால அந்த ஒரு மாற்றத்தை அவங்க எதிர்கொள்றாங்க. நம்ம லெவல் 1ல வந்து கீதா மகாத்மியம் பார்த்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு காளை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உயிருக்கு போராடின்னு இருக்கு. ஆனா அதோட முற்பிறவி பாத்தீங்கன்னா அது உயர்ந்த பிராமணனாக இருந்துச்சு. அப்படி உயர்ந்த பிராமணன் எப்படி அடுத்த பிறவில வந்து காளையாக மாறினார்? ஏன்னா அந்த போன பிறவியில் அவர் செய்த கர்மங்களோட பலன். எதற்கு நம்ம இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி? நான் ஒரு கர்மம் செய்தா அதுக்கு கண்டிப்பா பலன் இருக்கும். அது புண்ணியமாகவும் இருக்கலாம் அல்லது பாவமாகவும் இருக்கலாம். புண்ணியம் நிறைய சேர்ந்துச்சு அப்படின்னாக்கா மேலுலகம் போயிட்டு அங்க போய் நான் என்னோட பேங்க் பேலன்ஸ் முடியிற வரைக்கும், புண்ணிய பேலன்ஸ் முடியிற வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திருப்பி நான் அந்த பூலோகம் வந்து திருப்பி நான் 0ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். எதுக்கு இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி? அப்போ என்னோட கர்மத்தை இதுல இருந்து நான் வெளியில வரணும்னா என்ன பண்ணணும்? என்னுடைய செயல்கள் அனைத்தும் பகவானுக்கு அர்ப்பணமாக செய்யணும். பக்தி பாவனையில நம்ம அதை செய்யணும். அப்படி செய்யும்போது நமக்கு அதுல கர்ம பந்தனம் கிடையாது. அதுல நாம வந்து பந்தப்படுவது இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதோட மாற்றங்கள் எல்லாம் எதனால வருது அப்படின்னாக்க இந்த ஜட குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஜீவன்களின் குணங்கள் வந்து ஆரம்பமற்றது. பௌதீக இயற்கையை அனுபவிக்க நினைக்கிறதுனால உயிர் வாழி கஷ்டப்பட வேண்டியிருக்கு. பௌதீக இயற்கை ஆக்சுவலா அது வந்து பகவான் சொல்றார். இது பகவானுடைய சக்தியாக இருந்தாலுமே கூட அது வந்து என்னது தாழ்ந்த சக்தி அப்படின்றத சொல்றார். சோ நாம என்ன மாதிரியான செயல்களை செய்கின்றோமோ அதற்கு ஏற்றாற் போல நமக்கு 84 லட்ச உயிரின வகைகளாக நாம பிறக்கின்றோம். ஓரறிவு, ரெண்டறிவு, மூன்றறிவு. அதுல மனித பிறவியாகவே 4 லட்சம். நம்ம 8th இதுல பார்த்தோம் இல்லையா? சகஸ்ர ஆயிரக்கணக்கான மக்கள்ல யாராச்சும் ஒரு சிலருக்கு தான் பக்தி பண்ணணும்னே தோணும். அப்படி பக்தி பார்வை இருக்கவங்களையும் ஒரு சிலரால மட்டும்தான் கிருஷ்ண பக்திக்கு வர முடியும். நம்ம பாக்குறோம் இல்லையா? எல்லா தேவதேவியர்கள் வழிபாடுகள்லாம் நம்ம பண்றோம். ஆனா அதெல்லாம் இப்ப ஒரு செடி வளரணும்னா நம்ம என்ன பண்றோம்? அந்த வேருக்கு தான் தண்ணி ஊத்துறோம். இலையில தண்ணி ஊத்துனா அந்த செடிக்கு உண்டான போஷாக்கு போகுமா? போகாது மாதாஜி. போகாது. அது போல இப்ப நம்ம ஒரு பிரைம் மினிஸ்டர் கூட அடுத்த கேபினெட் மினிஸ்டர்ஸ் தான் போறாங்க. அப்ப நம்ம வந்து கேபினெட் மினிஸ்டருக்கு மரியாதை கொடுத்து அவங்கள ரொம்ப புகழ்ந்து சொன்னோம்னா அங்க என்ன மாதிரியான சிச்சுவேஷன்? ரொம்ப எம்பரேசிங்கா இருக்காது. அது அவங்களுக்குமே பிடிக்காது. ஏன்னா நமக்கு மேல ஒருத்தர் இருக்கும்போது அவர்தான் நம்ம பிரதானமா சொல்லணும். ஒரு சாதாரண மனுஷங்க நம்மளுடைய ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலே இப்படி இருக்கு அப்படின்னாக்கா பிரபஞ்சம் முழுவதையும் பகவான் வந்து சிருஷ்டிக்கிறார், பாதுகாக்கிறார், அதை தனக்குள்ள அடக்கியும் வைத்துக் கொள்கின்றார். அப்படிப்பட்ட பகவானுடைய இதுக்கு நாம வந்து என்ன பண்றோம்? அவரால நியமிக்கப்பட்ட தேவதேவியர்களோட வழிபாட ரொம்ப சிரேஷ்டமா பண்ணிட்டு இருக்கோம். அது தேவையில்லை ஆக்சுவலா. ஒரு உயர்ந்த சிவ பக்தர்களாக இருந்தோம் அப்படின்னாக்கா அவர் எப்பவுமே அவர் யார ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்காரு? அவர் எப்பவும் பார்த்திருக்கீங்களா? சிவபெருமான் வந்து ஒரு தியான ரூபத்துலதான் இருக்காரு எப்பவுமே. சோ அவர் என்ன பண்றாரு? பகவான மனசுக்குள்ள நம்ம இன்னும் ஸ்ரீமத் பாகவதத்துல பாத்தீங்கன்னா 11 ருத்ரர்கள், 12 விஷ்ணுக்கள் இருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். அதுல வந்து சிவபெருமான் வந்து ரொம்ப சிரேஷ்டமானவர். ஆஹ் அவர் வந்து பாத்தீங்கன்னா சம்பு அப்படின்ட்டு எப்பவும் ஆதிசங்கரரை வந்து ஆதிசங்கரன்ற இவரு நம்மளுடைய ஸ்ரீ கிருஷ்ணருடைய முதல் அவதாரமான சங்கர்ஷ்ணர மனசுலயே நினைச்சுட்டு இருக்க. சோ அதனால அவருக்கு வந்து அந்த தமோகுணத்தோட அதிபதியாக அவர் கொடுக்கப்படுறான்னு பாக்குறோம். சோ இதெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்த இதுல படிப்போம். நம்ம அடுத்த லெவல்ல வரும்போது இங்க நம்ம என்ன புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம் அப்படின்னாக்கா 4 லட்சம் மனுஷங்களாவே நம்ம பிறக்கிறோம். அப்போ நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன் பகவானுடைய காரணமற்ற கருணை. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்? பக்தி அப்படின்ற அந்த வட்டத்துக்குள்ளேயே நம்ம வரோம். இதுல நம்ம பாருங்க, முதல் நாள் நமக்கு எத்தனை பேர் இருந்தாங்க? 94 பேரும் நம்ம இருந்தாங்க. ஆனா இப்ப பாருங்க 10 பேர் கூட வரல.
இந்த வெறும் இந்த 3 மாசத்துலயே 3 மாசமா எத்தனை மாசமா நம்ம இணைஞ்சிருக்கோம் பிரபு? 2 மாசம் ஆகுதா? ஆமாமா, ஜான் 1 ஸ்டார்ட் ஆச்சு மாதாஜி. ஆஹ் கிட்டத்தட்ட 1.5 மாசத்துலயே வந்து நம்மளுடைய இது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய நிலையா இருக்கு. சோ பக்தியில அந்த சர்க்கிள்குள்ள வந்து அதுல ரொம்ப நிலைத்து நிற்பது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பக்தி சாதாரண விஷயம் அல்ல இல்லையா? சோ இது நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன். அதனால நம்ம என்ன செயல் செய்கின்றோமோ அதனுடைய பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அது அது எப்படி இந்த 84 லட்சம் உயிரின வகைகளாக இருக்கிறோம். இத நம்ம முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னாக்கா எத்தனை தடவை தான் இப்ப பின்னாடி நம்மளுடைய வாழ்க்கையை நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறம் ஸ்கூல் போய் காலேஜ் போய் எப்படி இதை திருப்பி திருப்பி நம்ம இதை பண்ணிட்டே இருக்கிறது. சோ இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னாக்கா பக்தியே செய்ய வேண்டும். அதனாலதான் பகவான் கருணையோட நமக்கு ஆச்சாரியர்களையும் பக்தர்களையும் வழிகாட்டுற. இப்படிதான் கண்ணா போனோம், நீ வேற எங்கேயும் வழி தவறி போயிடாத, நீ வா. நம்மளுக்கு என்ன பண்ற பிரபுபாதர் கை பிடித்து கூட்டிட்டு போறார். நம்ம எல்லாரும் ஒரு ஒரு நிலையில இருந்திருப்போம், வேற ஒரு விதமான செயல்களில் ஈடுபட்டு இருந்திருப்போம். ஆனா இப்ப வந்து நம்ம என்ன பண்றோம், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சோ கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு வந்து இந்த பௌதீகமான கலங்கங்கள்ல இருந்து நாம வெளியில வர முடியுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நாம என்ன செயல் செய்கின்றோமோ அதனுக்கு ஏற்றாற் போல நம்மளுடைய அடுத்த பிறவி நிர்ணயிக்கப்படுகின்றது. அதே மாதிரி இயற்கையோட குணம் அதுவும் ஆரம்பமற்றது. அது தோன்றது தற்காலிகமாக இருக்கிறது போல தோணும், ஆனா அது எப்பவுமே நித்தியமாக இருக்கு. அது வந்து ஆனா மாறிக்கொண்டே இருக்கின்றதுன்றத நம்ம பாக்குறோம். எப்படி வந்து இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, திடீர்னு இந்த சுனாமி வருது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற உபாதைகள் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம தங்குறதுக்கு உண்டான இடத்தையும் இந்த பிரகிருதி கொடுக்குது, இயற்கை கொடுக்குது. ஆனா நம்ம என்ன பண்றோம், அந்த இயற்கையை சுரண்டிடுறோம். அதுக்கு நம்ம வந்து கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடறோம். எதுக்கு மகாபாரதம் நடந்துச்சு? பூமாதேவிக்கு அந்த பாரத்தை தாங்க முடியல. எந்த பாரத்தை? இந்த அசுரர்களோட அசுரத்தன்மை கொண்ட அரசர்களோட பாரத்தை தாங்க முடியல. அதர்மம் ரொம்ப தழைத்து போயிடுச்சு. அத அவங்களால தாங்கிக்கவே முடியாத காரணத்தினால பிரம்மதேவர்கிட்ட போய் அவங்க பிரார்த்தனை வைக்கிறாங்க, எனக்கு வந்து பாரம் அதிகமாயிடுச்சு. அப்ப அவர் என்ன பண்றாரு, ஒரு பசுவோட ரூபம் எடுத்துக்கொண்டு பார்க்கடல்ல போய் பகவானுக்காக ஆஹ் அவங்க வந்து பிரார்த்தனைகளை வைக்க, பகவான் மானசீகமாக இந்திரதேவனுடைய பிரம்மதேவருடைய மனதுல தோன்றி சொல்கின்றாரு, வெகு விரைவில் நான் கிருஷ்ணாவதாரம் எடுக்கும் போது இந்த பூமியோட பாரம் குறையும். எப்படி மகாபாரத போர்ல எல்லாருமே மொத்த படையும் வந்து 2ஆ பிரிஞ்சிருக்கு. யாரெல்லாம் அதர்மம் செஞ்சாங்களோ அவங்க எல்லாம் அழிந்து விடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இது வந்து பிரபஞ்சம் வந்து ஜீவன் தங்குறதுக்கும் இடம் கொடுக்குது, அது மாற்றத்துக்கு உள்ளானது. இதுதான் வந்து 3 குணங்களால கட்டுப்படுத்தப்படுகின்றது, அல்ல இதுதான் கட்டுப்படுத்துகின்றது 3 குணங்களை. சோ இந்த இந்த இயற்கை, இந்த பிரகிருதி, பிரபஞ்சம் அல்ல பிரகிருதி, இந்த 3 குணங்கள் கொண்டதாக இருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுக்குள்ள நம்ம வர்றதுனால அந்த குணத்தை நம்ம எடுத்துக்கிறோம். எப்படி மழை தண்ணி மேல இருந்து வரும்போது தூய்மையா தான் இருக்கு, ஆனா அந்த ஒரு களிமண் இருக்கிற இடத்துல போகும்போது களிமண்ணுக்கு உண்டான சுபாவத்தை எடுத்துக்குது. அது போல இந்த ஜட உலகம்னா இப்படித்தான் இருக்கும், பௌதிக லோகம் இப்படித்தான் இருக்கும்னு இருக்கு. அதுக்குள்ள நம்ம வந்துடுறதுனால என்ன பண்றோம், பை டிஃபால்ட் நமக்கு அந்த 3 குணங்கள் அதோடைய இது. அப்ப இதுல இருந்து நான் எப்படிதான் வெளியில வர்றது அப்படின்னாக்கா, அது பகவானுடைய காரணமற்ற கருணையினால் மட்டும்தான் வெளியில வர முடியும். எப்படி? பக்தி தொண்டின் மூலமாக. பரமாத்மாவோட குணங்கள் என்ன? அவர்தான் உன்னத அனுபவிப்பாளர். நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் நான் தான் அனுபவிக்கின்றன, அது இல்ல, பகவான் தான். அதுதான் வந்து நித்தியமான விஷயம். அவரே உன்னத அனுபவிப்பாளர், அனைத்தின் உரிமையாளர். அவரே ரிஷிகேஷர், அவரே வந்து ஆத்மராமர், சர்வசாட்சியாக இருக்கார், அனைத்தையும் அனுமதிப்பவர் அவரே. அவர் வந்து பக்தர்கள் மூலமாகவும் இல்ல மனசாட்சியா சொல்றாரு, இல்ல கண்ணா இது தவறு, வேண்டாம். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா மது இருந்துருது, வேண்டாம் நமக்கு தெரியுது, ஆனாலும் அதே மீறி என்னுடைய நாக்கோட சுவை என்னால் கட்டுப்படுத்த முடியல. அப்ப நான் என்ன பண்றேன், அதை அந்த மனசால தோண்டினாலும் அதை மீறி நான் வந்து அதை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்ப அதனுடைய பலனை நான் அனுபவிச்சுதானே ஆகணும். எனக்கு தெரிஞ்சே நான் அந்த தவறை செஞ்சேன் அப்படின்னாக்கா அதை அனுபவித்துதான் ஆகணும். ஆக்சுவலா நம்ம ஏதாவது தெரியாம ஒரு தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னாக்கா அது பாவம். அதுக்கு வந்து என்ன இருக்கு, ஒரு என்ன சொல்லுவாங்க, பாவத்துக்கு பாவம் கழிக்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், பாவம் மன்னிப்பா, பரிகாரம் இருக்கு. அந்த பாவத்துல இருந்து விடுபட பரிகாரம் இருக்கு. ஆனா அபராதத்துக்குள்ள இருந்து நம்ம விடுபட பரிகாரம் இல்ல.
காலையில நம்ம என்ன படிக்கிறோம் மங்களாத்தில 10 குற்றங்களை பத்தி படிக்கிறோம் இல்லையா? சோ அந்த 10 குற்றங்களை நாம தவிர்க்க வேண்டும். அப்படி 10 குற்றங்களை தவிர்த்தால் ஒழிய பகவானுடைய நாம உச்சாடனம் சாத்தியப்படாது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. சோ பகவானுடைய நாம உச்சாடனம் செய்யணும் அப்படின்னாக்கா இந்த 10 குற்றங்களை தவிர்க்க வேண்டும். சோ இந்த குற்றங்கள் செய்யறதுனால நமக்கு என்ன வருது அப்படின்னாக்கா அபராதம். அதுல இருந்து நாம விடுபடவே முடியாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதனாலதான் அதை நினைவு கொள்றதுக்காக நமக்கு 10 குற்றங்கள் நம்ம தினமும் படிக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 21வது பதம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது வாசிங்க. 2 பேர் வாசிட்டாங்க. எல்லாரும் இன்னைக்கு வாசிக்கணும். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி வாசிங்க. பிரபு வாசிங்க. காரிய காரண கர்த்தෘத்வே ஹேது பிரக்ருதிர் உச்யதே புருஷ சுக ரூபானாம் போக்ருத்வே ஹேதுர் உச்யதே. ஹரே கிருஷ்ணா. நம்ம இங்க பாக்குறோம் எல்லா விளைவுகளுக்கும் காரணம் என்ன? என்னுடைய செயல் அப்படின்னுட்டு. அப்படி என்னுடைய செயலாக இருந்தாலுமே கூட அந்த செயலை நான் எங்க பண்றேன்? இந்த இயற்கை இந்த பிரகிருத்துல தானே பண்றேன். இந்த லோகத்துல இருந்து தானே பண்றேன். அதே சமயத்துல கடைசியில அதை சாங்ஷன் பண்றது யாராக இருக்கிறாரு? என்னுடைய பகவானாக இருக்காரு. எல்லாருடைய இதயத்துக்குள்ளேயும் பகவான் சர்வசாட்சியாக இருக்கார். சோ இந்த உலகத்தோட பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு என்னதான் இந்த இயற்கை பகவான் இதெல்லாம் சொன்னாலும் யாரு ஃபைனலா பகவானே நமக்கு சர்வசாட்சியாக இருந்து நமக்கு சாங்ஷன் பண்றவராக இருந்தாலும் அதை செய்யணும் அப்படின்ற ஒரு உந்துதல் யார்கிட்ட இருக்கு அப்படின்னாக்கா இந்த ஜீவாத்மா கிட்ட இருக்கு. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா காலையில மங்களார்த்திக்கு நம்ம எந்திரிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நம்மளால முடியல. ஒரு பக்கம் மனசு என்ன சொல்லுது? தூங்கணும்னு சொல்லுது. ஆனா இன்னொரு பக்கம் இல்ல நுண்ணறிவு என்ன சொல்லுது? இல்ல காலையில இருந்துச்சு அட்லீஸ்ட் ஒரு 4 ரவுண்ட்ஸ் ஸ்டாண்ட் பண்ணலாம். நம்ம எங்கவும் போல இங்க இருந்து தானே பண்றோம் அப்படி. அப்ப மனசை நாம கட்டுக்குள்ள வைத்து உண்மையான அந்த புத்தி கூர்மையோட எந்திரிச்சு நம்ம அந்த மங்களகரமான செயல்கள் செய்தோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த ஆன்மீகத்துல முன்னேறுகின்றோம். ஒரு நாள் நம்ம ரெஸ்ட் கொடுத்துட்டோம், ஒரு நாள் அந்த மனசோட வார்த்தையை கேட்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அடுத்த நாள் அது சித்தமே ஆகாது. அடுத்த நாள் நம்மளால எந்திரிச்சு அதை பண்ணவே முடியாது. அதனால நம்மளோட மனசு கூடயே நம்ம போராட வேண்டியதாக இருக்கு. சோ அதனால என்ன ஒரு செயல் செய்தாலும் அதையும் தாண்டி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா? ஆத்மாதான் ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். சோ அந்த என்னுடைய அனைத்து செயல்களோட காரணம் யாரு அப்படின்னாக்கா இந்த ஜீவாத்மா உயிர்வாழி அப்படின்றத சொல்லப்படுது. சோ ஜீவனுக்கும் பிரகிருத்திற்கும் இடையே உள்ள உறவு என்ன? நாம இந்த பிரகிருத்தியோட குணங்களால கட்டுப்படுத்தப்படுறோம். ஆனா பகவான் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டு இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ அதனால பிரபுபாத நமக்கு ரொம்ப எளிமையா கொடுத்திருக்காரு. நம்ம அந்த 4 ஒழுக்க விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ஒழுக்க விதிமுறைகளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அவர் நமக்கு முதல்ல பரிந்துரைக்கிறது என்ன அப்படின்னாக்கா பகவானுடைய நாம உச்சாடனம். அதை எப்படி பண்ணணும்? சஸ்டெயினா பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும். 2 மாலை நான் ஜபம் பண்றேன் அப்படின்னு ஒரு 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 விரதம் எடுத்தோம் அப்படின்னாக்கா உறுதியா அந்த 2 மாலையிலேயே நம்ம நிக்கணும். அதை விட குறையக்கூடாது. அடுத்த மாசம் என்ன பண்ணணும்? திருப்பி அந்த 2 4ஆ மாறணும், அந்த 4 6ஆ மாறணும். நைட்டு கரெக்டா 10 மணிக்கு படுத்துட்டீங்க, இல்ல அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உங்களுக்கு செகண்ட் லெவல் முடிஞ்சிச்சு அப்படின்னாக்கா வாரத்துக்கு 1 நாள் தான் கிளாஸ் இருக்கும் உங்க எல்லாருக்குமே. அப்ப நீங்க நல்லா காலையில மங்களார்த்தி பண்ணலாம். கரெக்டா 8 மணிக்கெல்லாம் படுத்துட்டீங்க, 9 மணிக்கெல்லாம் படுத்துட்டீங்கன்னா காலையில ஃப்ரீயா எந்திரிச்சிருவீங்க. எந்திரிச்ச உடனே 3 o'clock நம்ம லிங்க் ஓப்பன். காலையிலேயே நீங்க 16 மாலைகள் முடிச்சிடலாம் 6 மணிக்குள்ளார. சோ இதெல்லாம் எப்படி சாத்தியம்னா பக்தர்களோட சங்கத்துல. அஃப்கோர்ஸ் ரெஸ்ட் ரொம்ப முக்கியம். சோ நம்ம அந்த மாதிரியான செயல்கள்ல எப்பவும் பக்தி தொண்டுல இருக்கும்போது பகவானை பத்தியே நினைச்சுட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம்? அத மரணிக்கும் தருவாயிலும் அவருடைய ஸ்மரணத்திலேயே இருக்கிறதுனால தாழ்மையான உடல்களை நாம எடுப்பதே கிடையாது. பகவான் அதானே சொல்றார், ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதக தியக்த்வ ஜீவித புனர்ஜன்ம நைதி மாம்சோர்ஜுன. யாரெல்லாம் என்னுடைய பிறப்பு அல்லது தோற்றம் இந்த லீலைகளை மரணிக்கும் தருவாயிலும் நினைச்சுட்டு இருக்காங்களோ, திவ்யமானதுன்னு உணர்றாங்களோ, அவங்க மீண்டும் இந்த பௌதீக லோகத்துக்கு வருவதே இல்லை அப்படிங்கிறார்.
சோ அதுக்குதான் ப்ரோபர் சொல்ற, மரணம் நமக்கு எப்ப வரும்னு தெரியாது. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ணணும், பகவானுடைய அந்த ஸ்மரணத்துக்கு போகணும். அப்ப நம்ம நாம மட்டும் சொல்லிட்டு இருப்போம். உயர்ந்த பக்தர்களுக்கு ஓகே, நம்ம இப்பதானே பிராக்டிஸ் பண்றோம். அப்ப என்ன பண்ணலாம், பகவானுடைய ரூபத்தை நம்ம மனசுல வச்சுக்கலாம், மெடிடேட் பண்ணலாம். அதுக்குதான் நம்ம காலையிலேயே மங்களார்த்தி அட்டன் பண்றோம். சரியா? சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, 12 வருடங்கள் தொடர்ந்து மங்களார்த்தி பாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வைகுண்ட லோகம் வந்து உறுதி செய்யப்பட்டுள்ளது அப்படின்றத சாஸ்திரத்துல பாக்குறோம். சோ அதனால முயற்சி பண்ணுங்க காலையில மங்களார்த்தி அட்டன் பண்றதுக்கு. அது போல நித்தியம் பாகவத சேவையா, தினமும் அந்த மங்களார்த்தி நீங்க முடிச்சிட்டு 5:30ல இருந்து 5:50 அந்த 20 நிமிஷம் தினமும் ஒரு ஸ்லோகம் பார்த்துட்டு இருக்கும். முடிஞ்சதுன்னா நீங்க அதுல ஜாயின் பண்ணுங்க, முடிஞ்சது இல்ல உங்களால முடியும், சோ ஜாயின் பண்ணுங்க. சோ நம்மளுடைய செயல்கள் தான் நம்மள நிர்ணயம் பண்ணும். அதை தொடர்ந்துதான் இதை பார்த்துட்டு இருக்கோம். 22வது பதம் வேற யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி, பிரபுஜி. மாதாஜி வாசிங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. வாசிக்காதவங்க வாசிங்க. புருஷ பிரகிருதி ஸ்தோகி புங்கதே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குணசங்கோ அஸ்யவா சத் அசத் யோனி ஜன்மசா. ஜன்மசு. இவ்வாறாக படிங்க. ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களையும் அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஜட இயற்கையில இருக்கக்கூடிய நாம இந்த ஜீவராசிகள் நம்ம என்ன பண்றோம், இந்த இயற்கையோட குணங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம். என்ன அந்த 3 குணங்கள், என்ன அந்த 3 குணங்கள் இந்த பிக்சர் பார்க்கும்போது என்ன தெரியுது? சொல்லுங்க பிரபு. சொல்லுங்க பிரபு. யாரோ ட்ரை பண்ணீங்களே. 3 குணங்கள் படிக்கிறோமே, என்ன அந்த 3 குணங்கள்? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த 3 குணங்கள்ல நாம என்ன பண்றோம், இந்த பிக்சர் பார்க்கும்போது என்ன தெரியுது நமக்கு? இதுல ஏதாவது புரிதல் இருக்கா? நீங்க பாருங்க என்ன தெரியுது இதுல இருந்து. சொல்லுங்க. சத்துவகுணம் படிப்படியா முன்னேறி படிப்படியா நம்ம முன்னேறோம் இல்லையா? ஓர் அறிவுல இருந்து 6 அறிவுள்ள மனுஷனாக நம்ம மேல போயிட்டே இருக்கோம். சோ இருக்கிற அனைத்து ஜீவராசிகளிலும் எது உயர்ந்ததாக சொல்லப்படுது? மனிதனாக பிறக்கிறதுதான். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் அரிது கூன் குருடு செவிடு இன்றி பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த நிலையில தான் நம்ம அனைத்து புலன்களையும் பகவானுடைய கைங்கரியத்துல உபயோகப்படுத்த முடியும், பக்தி தொண்டு செய்ய முடியும். அப்படி நாம பக்தி தொண்டு செய்து எந்த இடத்துல இருந்து நம்ம விழுந்தோமோ அந்த இடத்திற்கு நாம மீண்டும் செல்ல முடியும். நான் எதுக்குப்பா அங்க போனோம், நான் இப்படியே இருந்துக்கிறேனே, விட்டுருங்களேன். அப்ப நம்ம இதுலயே ஒண்ணுண்டு இதுலயே என்ன பண்ண போறோம், பிறப்பு இறப்பு சுழற்சியிலே இது பண்ணிட்டு நம்ம இதுலயே கஷ்டப்பட வேண்டியதான். இப்ப ஒரு குழந்தை இருக்கு, குழந்தைக்கு தெரியாது இல்லையா, அந்த மலை ஜலம் அதெல்லாம் பத்தி குழந்தைக்கு தெரியாது. அது என்ன பண்ணும், அதுலயே போயிட்டு அதுலயே உழந்துட்டே இருந்துச்சுன்னா தாய் பார்த்துட்டு சும்மா இருப்பாளா? நம்ம பார்த்துட்டு சும்மா விடுவோமா? அது பாட்டுன்னு இருந்துட்டு போது, நம்ம விடுவோமா எங்கேயாச்சும்? நமக்கு ஒரு மனசு எப்படி பதைக்கும் இல்லையா? அது போல பகவான் இடத்துல இருந்து நாம இங்க விழுந்துட்டோம். இந்த ஜட உலகம் துக்காலயம் அசாஸ்வதம், துக்கங்கள் மட்டுமே நிறைந்தது. நம்ம நினைச்சுட்டு இருக்கோம், நம்ம வந்து பெரிய இது பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், நான் இதை அனுபவிக்கிறேன். கடைசியில் நம்ம மரணத்தை பார்த்துதானே ஆகணும். ஒவ்வொருத்தரும் மரணத்தை நம்ம எதிர்கொள்ளதான் வேண்டும். அப்படி இருக்கும்போது இதுல என்ன பெரிய நமக்கு வந்து உயர்வு இருக்கு, இல்ல இதுல என்ன ஒரு மகிழ்ச்சி இருக்கு அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கு. அப்ப நான் இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னாக்கா என்ன, எனக்கு இந்த உடல் கொடுத்திருக்கார், இதை வச்சு நான் என்ன பண்ணணும், என்னுடைய மறந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுக்கு தான் எனக்கு இந்த மனித உடல் கிடைச்சிருக்கு. சோ இதை உபயோகப்படுத்தி ஒவ்வொரு புலன்களையும் நான் பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஸோ அந்த ஜட இயற்கையில இருக்கக்கூடிய உயிர்வாழி 3 குணங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு நாம பண்ற கர்மங்களையும் விளைவைகளையும் அனுபவிச்சுட்டு இதுலயே நாம உழண்டு கொண்டிருக்கின்றோம். அதனால இதுல இருந்துதான் நமக்கு நன்மை தீமைகள் வந்து ஏற்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நமக்கு கிடைச்ச அந்த சிறு சுதந்திரத்தை நாம தவறாக பயன்படுத்துறதுனால நாம இங்க விழுந்துட்டு இருக்கோம். பகவான் நம்மள போ அப்படின்னு விடல, நம்மளை திருப்பி கருணையோடு கொண்டு போறதுக்காக தான் பக்தின்றத கொடுத்திருக்காரு நமக்கு. நாம கிருஷ்ண உணர்வுல நிலை பெறாதவரை ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாறும்படி அவனது ஜட உணர்வு அவனை பலவந்தப்படுத்தும். ஏன் அப்படின்னாக்கா அந்த இச்சை. நம்ம நம்ம கிட்ட இருக்கிறதே அரிதானது இந்த நேரம். அதை என்ன பண்ணணும்? பக்தி மார்க்கத்துக்கு உபயோகப்படுத்தணும். நமக்குள்ள திறன்களை என்ன பண்ணணும்? பக்தியில ஈடுபடுத்தணும். அப்ப அது வந்து தூய்மை அடைகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதனால நம்ம என்ன பண்ணலாம்? கிருஷ்ண உணர்வில் நிலைத்து நிற்க முடியும். வாசிங்கோ 23வது பதம் மாதாஜி. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அதுக்கு மேல ஸ்லோகம் உபத்ரஷ்டானுமந்தாச்ச. உபத்ருஷ்டானமந்தாச பாரதே போக்த மகேஸ்வர பரமேத்மெதி சப்தயுக்த தேஹே அஸ்மின புருஷ பரா. மாதாஜி சாரி, ராங்கா இருந்துச்சுன்னா. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அணிவிப்பவாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுவாரும் ஆவாரே. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து நம்ம உடம்புக்குள்ளே இன்னொருத்தர் யாரு இருக்காரு? ஷிரோதக சாய் விஷ்ணுவாக பரமாத்மாவாக பகவானே வீற்றிருக்கின்றார். அவர் தான் வந்து தெய்வீக அனுபவிப்பாளர். நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம அனுபவிக்கிறவங்கன்னு, ஆனா இல்ல, அவர்தான் உண்மையான அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், அனைத்தின் உரிமையாளரும் அவரே. அவர் மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் ஆவார் அப்படின்றத இங்க தீர்க்கமா சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ யாரு நம்மளுடைய செயல்களை மேற்பார்வையிட்டு இருக்காரு? பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதனால நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப கேர்ஃபுல்லா நம்மளுடைய செயல்களை நடத்தணும். இது நாள் வரைக்கும் நமக்கு பக்தியை பத்தி தெரியாது. இப்போ அவருடைய கருணையினாலே பக்தர்கள் சங்கம் கிடைச்சிருக்கு. அப்ப இதுல நம்ம எதுக்கு இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? இந்த நான் ஒரு செயலை செஞ்சேன்னா இதுக்கு நான் தான் காரணம், நான் பெரிய ஆளு அப்படின்னு கிடையாது. நம்ம இந்த ஜட உலகில இருக்கோம், நம்ம ஒருத்தவங்களுக்கு கீழ்ப்படிந்துதான் இருக்கோன்றதை புரிஞ்சுக்கணும். சோ இந்த ஜட உலகில 3 குணங்களுக்கு ஏற்றாறு போல நாம கைபொம்மையாக ஆட்விக்கப்படுகின்றோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நாளையில இருந்து யாராவது உங்க மேல கோவப்பட்டா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? கோவப்படக்கூடாது. அதுக்கு பதிலா என்ன பண்ணுவீங்க? கோவம் தான் இவ்வளவு நாள் வரைக்கும் பண்ணிருக்கேன், கோவப்பட்டிருக்கேன், இப்ப திடீர்னு கோவப்படாம இருக்கணும்னா எப்படி முடியும்? அப்ப நான் என்ன பண்ணணும்? சாட்டிங்ல போகணும், இறைவனை நினைக்கணும். அதுதான் இங்க பகவான் சொல்லியிருக்காரு நமக்கு இல்லையா? ஒரு உயிர்வாழி அவன் நடந்துக்கிறதுக்கு காரணம் அவனுடைய 3 குணம். ஒண்ணுமே இல்ல, அவங்கள ஜஸ்ட் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க ஏன் இப்படி பண்றாங்க? ஓகே, இவரா பண்ணல, இவர் என்ன பண்றாரு? அந்த 3 குணத்துல ஆட்பட்டு அவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. சோ நம்ம ஒருத்தவங்க எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் உடனே அதுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? டக்குன்னு அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது. நம்ம அதை வந்து உள்வாங்கிட்டு அந்த அந்த இதை வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அது நம்மளுடைய இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கும் சரி, மெட்டீரியல் லைஃபுக்கும் சரி அது வந்து உகந்தது அப்படின்றத நம்ம பார்க்கணும். யார் வாசிக்கிறீங்க? 24வது பதம் வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஏவம் சஹா சர்வதா வர்தமானோ அபி நசாபியோ அபி ஜெயதே. ஜட இயற்கையின் உயிர்வாழி குணங்களுடான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க பாத்தீங்கன்னா பகவான் நிறைய இடத்துல நமக்கு பிரமாணம், நிறைய இடத்துல ப்ராமிஸ் பண்றார். சோ நம்ம வந்து ஒரு ஜடை இயற்கையில இருக்கோம். நம்மளுடைய இந்த செயல்களுக்கெல்லாம் காரணம் நான் இந்த இடத்துல இருக்கேன். அப்ப இந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நான் வந்து என்ன பண்றேன்? பை டிஃபால்ட் நான் அப்படி நடந்துக்கிறேன். இந்த உடல் வேற, ஜீவாத்மா வேற, ஜட இயற்கையோட 3 குணங்கள்ல நான் இருக்கேன். இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிறான் இல்லையா? இந்த 6 கேள்விகள் அர்ஜுனன் சொன்னதை புரிஞ்சுக்கிறான் இல்லையா? அப்ப புரிந்து கொள்ளும் போது அவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அப்போ அவங்க இந்த தற்போதைய நிலையில எவ்வாறு இருந்தாலும் அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதே இல்லை.
இங்க நம்ம என்ன எக்ஸாம்பிள் பாக்குறோம்? யாருக்காவது தெரியுதா? என்ன எக்ஸாம்பிள் பாக்குறோம்? பிக்சர். பாகவதத்தை வந்து சிவகோஸ்வாமி வந்து எல்லாத்திட்டையும் சொல்றாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. வேற யாருக்காவது என்ன புரிதல் இருக்கு? பிரபு சொன்னது கரெக்டா? கரெக்ட் பிரபு சொன்னது. பிரபு சொன்னது கரெக்டா? தேங்க்யூ மாதாஜி. ஆமா. இப்ப இங்க நம்ம பாக்குறோம், பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து ஸ்ரீமத் பாகவதத்தை கேக்குறார். அவர் மட்டுமா கேக்குறாருன்னா இல்ல. சோ பகவானுடைய விஷயம் அப்படித்தான். சோ அங்க பாத்தீங்கன்னா நாரத ரிஷி இருக்காரு, எல்லா ரிஷிகளும் அங்க இருக்காங்க. அவர்கிட்ட இருந்து கேட்டத சூத்த கோஸ்வாமின்றவர் கேட்டுதான் அவர்தான் நைமிஷாரண்யத்துல நைமிஷாரண்யம் என்ற இடத்துல எல்லா ரிஷிகளும் சேர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணர் போனதுக்கு அப்புறம் துவாபரம் முடிஞ்சு கலியுகம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் மக்கள்லாம் கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, எல்லார் மேலயும் ரொம்ப கருணையோட அவங்களுக்காக இந்த கலியுகத்தை அவங்க எதிர்கொள்ளணுன்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக அவங்க யக்ஞம் செய்யறாங்க. அந்த இடத்துக்கு வந்து சூத்த கோஸ்வாமி வருகின்றார். சூத்த கோஸ்வாமி யாருன்னா, இப்ப இங்க உட்கார்ந்து கேக்குறாங்க இல்லையா ஸ்ரீமத் பாகவதத்தை சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து, அப்படி கேட்ட ஒருத்தர் அதே ஞானத்தை நைமிஷாரண்யத்துல யக்ஞம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரிஷிகள் எல்லாரும் யாருக்கு தலைமை கீழே பண்றாங்க, சௌனக ரிஷியோட தலைமைகள் கீழே எல்லாரும் யக்ஞம் பண்றாங்க. அவங்க கிட்ட வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை விளக்குகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜருக்கு 7 நாளுக்குள்ள வந்து மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மரணம் சம்பவிக்க போதே அப்படின்றதுக்காக அவர் வந்து கஷ்டப்படல. அவர் என்ன பண்றாரு, சமிக்ஞ ரிஷி, அதெல்லாம் எதனால நடந்துச்சுன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு கதை. கலிபுருஷர் வரார். ஏன்னா துவாபரயுகம் முடிஞ்சு கலியுகம் வரப்போகுது. உடனே பரீட்சித் மகாராஜர் கோவம் வருது, எப்படி நீ வந்து என்னோட இதுக்குள்ள பிரவேசிக்கலான்னு. ஆனா அதுதான் வந்து இயற்கை, நீ வந்துதான் ஆகணும். ஒரு யுகம் முடிஞ்சு அடுத்த யுகம் வந்தாச்சு. சரின்னு அவர் 4 இடத்த கொடுக்குறாரு, நீங்க எல்லாம் போய் இருந்துக்கோ அப்படின்ற. எது திருப்பி அது சோது மது மாது அந்த மாதிரி விஷயங்களை சொல்ற. அவர் போய் இப்ப சுத்திட்டு வந்துட்டாரு. அந்த மாதிரி ஒரு விஷயத்த கூட என்னால இங்க பார்க்க முடியலன்னு சொல்றாரு. சரி அப்ப வேற என்ன விஷயங்கள் அப்படின் போது அப்பதான் வந்து அவர் சொல்றாரு, ஓகே தங்கத்துல நான் இருந்துக்கிறேன், அந்த 4 இடம் பிளஸ் தங்கம் அப்படின்றாரு. ஓகேன்னு ஒரு பர்மிஷன் கொடுத்த உடனே, ஏன்னா இவர் ராஜன் எல்லாரையும் சரணாகதி அடைஞ்சவங்களுக்கு வந்து இவருக்கு என்ன பண்ணணும், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். சொன்ன உடனே என்ன ஆகுது, கலிபுருஷர் வேகமா போய் பலி சக்கரவர்த்தியோட கிரீடத்துல உட்கார்ந்துட்டார். அவர் தலையில வச்சிருக்காரு இல்லையா கிரீடம், தங்கம். சோ அதோடைய பலன் வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ஆஹ் காட்டுக்கு வேட்டையாட போறார். ஏன்னா அது அரசனுடைய சத்ருனுடைய ஒரு இது, அவங்க கண்டிப்பா போகணும். அப்பதான் அவங்களுடைய திறன் வளர்க்கப்படும் இல்லையா. காட்டுல இருக்கவங்க எல்லாம் மிருகங்கள்லாம் நாட்டுக்கு வந்துச்சுனாக்கா மக்களை வந்து பாதுகாக்கணும், அது இல்லாம போராடணும், அந்த வலிமை வேணும்ன்றதுக்காக அவர் வந்து காட்டுக்கு போறார். போனா வழி தவறி எங்கேயோ போயிட்டார். பயங்கர தண்ணி தாக எடுக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா சரி என்ன பிரபு, தண்ணி தாக எடுக்கு மாதாஜி. இவர் தண்ணி அலைவாரு. அப்போ ஒரு ரிஷி இருப்பார் காட்டுல. ரமேஷ் பிரபுவா? ரமேஷ் பிரபு, ராமமூர்த்தி பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க. அப்புறம் அவர் வந்து ஞானத்தில் இருப்பாருங்க. ஆமா, அந்த ரிஷி பேரு இவர் வந்து தண்ணின்னு கேட்பாருங்க. கேட்கும்போது அவர் செவி சவைக்காம உட்காந்துருப்பாரு. கோபம் வரும். கோபம் வர்றதுக்கு அந்த கலியுக புருஷன் நின்றுடுவான். அப்போ வந்து இவர் கோபம் வந்து அந்த செஞ்ச புண்ணியங்களால இவர் வந்து அதை அவர் அம்பிடும் போது அதை தடுத்துக்கும். அதன் பிறகு மாதாஜி அந்த கோபம் தீராம ஒரு பாம்பு செத்து கிடக்கும் மாதாஜி. அந்த பாம்பு எடுத்து இந்த ரிஷிகர் முனிவர் கழுத்துல போட்டுடுவாரு. போட்டுட்டு போனதுமே இவர் போட்டுவிடுவார். அங்க இருந்த வீரர்கள்லாம் அவங்கெல்லாம் போயிட்டு அவருடைய பையன், அவருக்கு முனிவருக்கு ஒரு பையன் ஆத்துல குளிச்சுட்டு இருப்பாரு. அவர்கிட்ட போய் எல்லாம் சொல்லுவாங்க, இது போல உங்க அப்பா மேல பாம்பு, அந்த பரிஷத் மகாராஜா வந்து பாம்பு வந்து போட்டுட்டு போயிட்டாரு ராஜா மேல, ராஜா வந்து போட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் அங்க தண்ணியில் இருக்கும்போது சாபம் கொடுத்துருவாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ சோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. அவர் பேர் வந்து சமிக்ஞ மகரிஷி. நீங்க சொன்னீங்க அவர் வந்து வில்லு போடுவார், அதெல்லாம் போடல அவரு. நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதம் தான் பிரமாணமா எடுத்து பண்றோம். ஏன்னா நிறைய பேர் நிறைய கதைகள் சொல்றாங்க. ஒரு கண்ணு திறந்து ஒரு கண்ணு மூடிட்டு இருப்பாரு. அவரு திறந்திருந்தும் எனக்கு தண்ணி குடிக்கலன்ட்டு கோவத்துல அப்படி டேரக்டா போட்டுருவாரு. அப்படிதானே மாதாஜி?
அதுவும் அதுவும் நம்ம பார்க்கலாம். ஸ்ரீமத் பாகவதத்துல பரீட்சித் மகாராஜருடைய இந்த கதையே இருக்கு. அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா, இவர் வந்து அந்த இந்த தங்கத்துல களி இருந்தது. அதோட இதெல்லாம் இருக்கு. பிளஸ் இவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அங்க அந்த செத்த பாம்ப எடுத்து அவர் கழுத்துல போடுறார். போட்டுட்டு இந்த பாம்பு எப்படி செத்து போயிருக்கோ, அந்த உணர்வற்று இருக்கு இல்லையா? அதே மாரி நீ இருன்னு சொல்லிட்டு கோவத்துல போயிடுறாரு. ஆனா அரண்மனைக்கு போனதுக்கு அப்புறம் அவர் மனசே சரியில்ல. எப்படி நான் அந்த மாதிரியான ஒரு வேலை செஞ்சேன்ட்டு அவருக்கு வந்து கொஞ்சம் அப்படியே கஷ்டப்பட்டுட்டே இருக்காரு. ஆ சமீக்ஷ மகரிஷியோட மகன் வந்து ஸ்ருங்கி 5 வயது தான் பிராமணன். எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. இவர் பிரபு சொன்னது போல அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ண உடனே கோவத்துல என்ன பண்றாரு? அங்கேயே கங்கை நதியை எடுத்துட்டு என்ன பண்றாரு? சாபம் கொடுத்துறாரு அந்த ராஜனுக்கு. எவ்வளவு பெரிய ஒரு 5 வயது பிராமணனுடைய சாபம். பரீட்சித் மகாராஜர் யாரால வந்து பாதுகாக்கப்பட்டார் குழந்தையா இருக்கும்போது, சிசுவா இருக்கும்போது? எதுக்கு அவருக்கு பரீட்சித்துன்னு பேர் இருந்தது? கிருஷ்ணர். கிருஷ்ணரால் பாதுகாக்கப்பட்டவங்க. ஸ்ரீகிருஷ்ணர் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து உத்தரையோட வயித்துக்குள்ளார அஸ்வத்தாமன் வந்து பிரம்மாஸ்திரத்தை ஏவி விட அந்த வெப்பத்தை தாங்க முடியலன்னு 3 பேரும் யாராரு? குந்தி மகாராணி, உத்தரை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க திரௌபதி 3 பேரும் துவாரகா கிளம்பின்னு இருக்க கிருஷ்ணரை பிடிச்சிட்டு ஒரே பிரார்த்தனை. உடனே அவர் என்ன பண்றாரு? உத்தரைக்குள்ளார வயிற்றுக்குள்ளார போய் கர்ப்பத்துல போய் அந்த குழந்தைய வந்து பாதுகாக்கிறார். அப்ப அந்த குழந்தை வந்து பாக்குதான். வெளியில வந்து ஒவ்வொருத்தரையா பரீட்சை பண்ணி பாக்குதான். இவர்தான் எனக்கு கூட உள்ளார வந்தாரோ, இவர்தான் என்னை காப்பாத்தினாரோன்னு ஒவ்வொருத்தரையும் பாக்குதான். அதனால அந்த குழந்தைக்கு பேரு பரீட்சித் அப்படின்னு பேர் வச்சாங்கன்னு பாக்கணும். சோ அப்படி உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணரால சிசுவாக இருக்கும்போதே காப்பாற்றப்பட்ட அந்த உயர்ந்த தன்மை கொண்ட குழந்தைய ஒரு 5 வயது பிராமண குழந்தையோட சாபம் வந்து என்ன ஆச்சு? 7 நாளுக்குள்ள எந்த பாம்பால எங்க அப்பா கழுத்துல மாலையிட்டு அவரை அவமானப்படுத்தினாயோ அதே பாம்பு தீண்ட பெற்று மரணம் சம்பவிக்கும்னு சொல்லிட்டார். அதுக்கு தெரிந்து கொண்ட அடுத்த நிமிஷம் எந்த ஒரு மன சஞ்சலமும் இல்லாம நீங்க அந்த இது படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப அருமையா இருக்கும். அவங்க அப்பா சொல்லுவார். ஃபர்ஸ்ட் கேண்டர்ல வருது. அவங்க அப்பா வந்து பிரார்த்தனை பண்ணுவாரு. என்னப்பா இப்ப நீ இப்படி பண்ணிட்டியே? நீ ஒரு பிராமணன். ஆனா நீ வந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு அவர் எவ்வளவு பெரிய உயர்ந்தவர் அப்படின்ட்டு இந்த கதையெல்லாம் சொல்றார். ஆனா பரீட்சித் மகாராஜர் வந்து கொஞ்சம் கூட மனசஞ்சலப்படாம பிராமண குழந்தையோட கருணை அப்படிங்கிறார். இந்த சாபம் பிராமண குழந்தையோட கருணை இப்பவாவது எனக்கு தெரிஞ்சிச்சு. 7 நாள் தானே எனக்கு இருக்கு. அந்த 7 நாளுக்குள்ள நான் என்ன செய்தால் மீண்டும் இந்த பௌதிக லோகத்துக்கு வர முடியாது அப்படின்றத அவரு எல்லார்கிட்டையும் கேட்க சுகதேவ கோஸ்வாமி வந்து பகவானுடைய நாம ரூப குண லீலையான ஸ்ரீமத் பாகவதத்தை உபதேசம் பண்றாரு அப்படின்னு பார்க்கணும். இங்க எதுக்கு நம்ம இந்த இது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நான் தான் அந்த செயலை செஞ்சேன். ஆனா எப்படி செஞ்சேன்? எதனால செஞ்சேன்? இந்த ஜட இயற்கையில இருக்கிறதுனால தானே. ஏன்னா அதுதானே சுபாவம். இப்போ துவாபரயுகம் முடிஞ்சு கலியுகம் வரப்போகுது. கலியுகத்தோட தன்மை எப்படி எல்லாம் இருக்க போகுதுன்றது ஆல்ரெடி சொல்லப்பட்டாச்சு. அதுதான் வந்து இயற்கை. கலியுகத்தோட இயற்கை தன்மை அதுதான். எப்படி சால்ட் வந்து துவர்க்கும், பாவக்காய் கசக்கும், அந்த மாதிரி கலியுகத்தோட தன்மையே அதுதான் தெரிஞ்சிருச்சு. பகவான் இல்ல. அப்போ அங்க வந்து கண்டிப்பாக வந்து கொடுமையான விஷயங்கள் நடக்க போகுது. அப்ப பரீட்சித் மகாராஜர் இங்க வந்து எவ்வளவு உயர்ந்த தன்மையில இருந்தாலும் அவர்தான் அந்த பாம்பு எடுத்து போட்டார். அவர்தான் அந்த செயலை செய்தார். ஆனா எதோட இன்ஃபுளுயன்ஸால பண்ணாரு? இந்த ஜட இயற்கையோட இன்ஃபுளுயன்ஸ் அப்படின்றத பார்க்கலாம். சோ இந்த அதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு? ஓகே, ஜட இயற்கை என்ன உந்துதல் செய்தாலும் அதை செய்தது நான் தானே அந்த விஷயத்த செஞ்சேன். அதனால அவர் என்ன பண்றாரு? எதுக்கும் வந்து அவர் மன சஞ்சலப்படாம இதுவும் பகவானுடைய கருணை இப்படி நடக்கணும். அப்பதான் வந்து நமக்கு ஸ்ரீமத் பாகவதம் கிடைக்கும். அதனால மத்தவங்களும் நம்ம இப்ப அனுபவிக்க முடியுதுன்னா இந்த லீலை நடக்கலன்னா நம்ம கதை என்ன இருக்கும் இல்லையா? சோ அதனால இத புரிஞ்சுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பகவான் முக்தி அளிக்கின்றார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஓகே, இதெல்லாம் அதனை பத்தின எக்ஸ்பிளனேஷன் தான். 25 ஸ்லோகத்தோட நம்ம முடிச்சிடலாம். யார் வாசிக்க போறீங்க இன்னையோட கடைசி ஸ்லோகம்? வாசிக்காதவங்க வாசிங்க. வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிங்க. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. த்யனேனாத்மனி பஷ்யந்தி கேஷித் ஆத்மனம் ஆத்மனா அந்யே சாங்கியேன யோகேனே கர்ம யோகேனே சாபரே. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதனால் காண்கின்றனர்.
ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. அப்ப இங்க தேங்க்யூ மாதாஜி. இந்த மூணு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குல்ல, அது என்ன யோகம் நம்ம இங்க பாக்குறோம்? ஞான யோகம், கர்ம யோகம், பக்தி யோகம் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? தியான யோகம், ஞான யோகம், நாட் கர்ம யோகம். தியான யோகம், ஞான யோகம், கடைசியாக இருக்கிறது பக்தி யோகம். இந்த 3 விஷயங்களை யோகங்களை செய்து பகவானை நாம புரிஞ்சுக்க முடியும். அவர் எங்க இருக்கார்? நம்மளுடைய இதயத்துக்குள்ள இருக்கார். எப்படி அவரை புரிஞ்சுக்க முடியும்? 3 விஷயங்கள்ல புரிஞ்சுக்க முடியும். தியானம் பண்றதுனால தியான யோகம், ஞானத்தை வளர்த்துக் கொள்வதனால பகவானை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிறது, அது மட்டும் இல்லாம கடைசியாக இருக்கிறது பக்தி யோகம். எது ரொம்ப விசேஷமானது? பக்தி யோகம் என்பதே விசேஷமானது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அந்யே त्वयेवम् अजानन्त वृष्वाण्येप्य उपासते तेऽपि चादि तरन्त्येव மிருத்யும் ஸ்ருதி பரயாயனாம். சிலர் என்ன பண்றாங்க? ஆன்மீக ஞானத்தில் அனுபவம் இல்லாத போது, ஞான யோகம் நம்ம பார்த்தோம் இல்லையா? எனக்கு அவ்வளவா ஞானமே இல்லப்பா. அப்ப அவங்க என்ன பண்றாங்க? மத்தவங்க கிட்ட இருந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக பகவானை வழிபடுத்துறாங்க. எதுக்கு நம்ம இந்த ஞானத்தை வளர்த்துக்கிறோம்? ஞானத்தை வளர்த்துக்கிறதன் மூலமாக அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம். எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றோம்? அந்த பக்தி சேவையை நாம செய்றோம். பக்தி தொண்டு சிரேஷ்டமானது, உயர்ந்தது நம்ம பாக்குறோம். அதான் ஞானம் வந்துருச்சு. அதை நான் எப்படி பண்ணணும்ன்றதுன்னு தெரிஞ்சிருச்சு. நவவித பக்தி தொண்டு. அப்போ நான் அதை பத்தி நான் என்ன பண்ணணும்? இன்ஸ்ட் ஆஃப் மத்த விஷயங்கள்ல என்னோட பொழுதுபோக்குல நேரத்தை செலவிடுறது பதிலா ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், வந்தனம், அர்ச்சனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம், 9 விதமான பக்தி தொண்டுல ஏதாச்சும் ஒண்ணு எடுத்துட்டு பண்ணாலே அது பெரிய சிரேஷ்டம் நம்ம சொல்றோம். சோ அதனால எனக்கு ஞானத்தை தன்னால படிச்சுக்க தெரியல அப்படின்னாக்கா, அந்த பிறரிடமிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்கள்கிட்ட இருந்து நாம கத்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தினால அவங்க பிறப்பு இறப்ப கடந்து செல்கின்றார்கள். இங்க நம்ம பாக்குற பிக்சர் யாரோடதுன்னு தெரியுதா? யாரோடது இது? யாராவது ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். சைத்தன்ய மாதாஜி. இல்ல பிரபு. நித்யானந்தா. இல்ல நீங்க அந்த மாலை அவங்களோட இது பார்த்த உடனே அவர் நினைச்சிட்டீங்க. அப்ப அவங்களுக்கு முன்னாடி யார் இருக்காங்க? சைத்தன்ய பிரபு, நித்யானந்த பிரபுக்கு லேடிஸே வரவே கூடாது. மாதாஜிஸ்னா தூரம் தான் நிக்கணும். எங்கேயாச்சும் நீங்க பாத்திருக்கீங்களா அங்க அவங்களோட இதுல ஏதாவது ஒரு லேடிஸ் இருக்காங்கன்னு? இல்ல. ஏன்னா ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது நம்ம பாக்குறோம், பஞ்சு நெருப்புன்ற மாதிரி உடனே வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்களாம். அதனால ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அந்த பிரம்மச்சரிய இதுலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஸோ அவங்க கிடையாதுங்க. வேற யாராவது ட்ரை பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல. சீதா ராதே பிராட்டி கிருஷ்ணன். சீதா பிராட்டி மாதிரி தெரியும். ஓகே, யாருக்கும் தெரியல. நான் சொல்றேன். கபில தேவரும் தேவஹூத்தியும். சோ தேவஹூதி கர்தம முனிவர் 2 பேரும் பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க. பகவானே, எங்களுக்கு உங்களை மாதிரியே ஒரு குழந்தை வேணும் போது அவர் என்ன சொல்றாரு? என்ன மாதிரி குழந்தைல நான் தான் வர முடியும்னு சொல்லிட்டு வர்றாரு. சோ அவர் இங்க பாத்தீங்கன்னா ஆத்ம ஞானத்தை, அந்த சாங்கிய யோக தத்துவத்தை உபதேசம் பண்றார். சோ கர்தம முனிவர் தன்னுடைய அந்த கடமைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் காட்டுக்கு போய் வானப்பிரஸ்தம் சன்னியாசம் எடுத்துக்கொண்டு பக்தி பண்ணணும் இல்லையா? அதனால அவர் போயிடுறார். அப்போ அவர் சொல்றார், தன்னுடைய மகன் கிட்ட இருந்து தாய் தேவஹூதி என்ன பண்றாங்க? அந்த ஆத்ம ஞானத்தை கற்றுக்கொள்கின்றார்கள். பக்தின்றது என்னன்றதை கத்துக்கிறாங்க. சோ இந்த கதையோட நான் இந்த இது முடிக்கிறேன். 10 மணி ஆயிடுச்சு. இந்த கதையோட நம்ம முடிக்கலாம். சோ தேவஹூதி பாத்தீங்கன்னா எப்பவும் கர்தம முனிவருக்கு சேவை பண்ணிட்டு இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க ஒரு பெரிய 9 பேர் பிறக்கிறாங்க இல்லையா? இவருக்கு தக்ஷ மகாராஜனுக்கு தட்ச பிரஜாபதின்னு நம்ம சொல்றோம். அவருக்கு 9 பெண் பிள்ளைகள் இருக்காங்க. அதுல ஒருத்தவங்க தேவஹூதி. இவங்க கூட சேர்ந்து பிறந்தவங்க தான் பாத்தீங்கன்னா பார்வதி தேவி அப்படின்னு பாக்குறோம். சோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, அவர் அரச குலத்துல இருந்த ஒரு அரசியாகவே இருந்தாலுமே கூட கர்தம முனிவர் ரிஷி. அவர் இந்த எப்பவும் பகவானுடைய பகவத் தொண்டிலேயே இருக்காங்க, பகவத் கைங்கரியத்திலே இருக்காங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த ரிஷிக்கு மனைவி ஆகிறதுக்காக தன்னை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிக்கிறாங்க. அவருக்கு எப்பவும் தொண்டு பண்ணிட்டே இருக்காங்க. அவர் பாத்தீங்கன்னா வருஷ கணக்காக அவர் பாட்டு தியானத்துல அமர்ந்துருவாராம். அப்போ அவருக்கு தேவையான விஷயங்களை எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி அவங்க தனியா பக்தி பண்ணல. பகவானை பத்தின ஞானம் இல்லை அவங்களுக்கு. என்னுடைய கணவனுக்கு நான் பக்தி சேவை பண்ணணும், அது மட்டும்தான் அவங்களுக்கு இருந்துச்சு. அப்போ அவங்க அவ்வளவு உயர்ந்த பாகவதர் இல்லையா? கர்தம முனிவர் கிட்ட இருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ள இல்ல. அவங்க என்ன பண்ணாங்க? அவருக்கு சேவை பண்றது மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட
இது ஆன உடனே அவர் என்ன பண்றாங்க, நீங்க வந்து ஆஹ் அவர் கேக்குறாரு, ரொம்ப உடல் எல்லாம் மெலிந்து போய் ரொம்ப கஷ்டமா இருக்காங்க தேவகூதி. பாகவதத்துல படிப்போம் நம்ம இது. அப்போ வந்து உனக்கு என்ன வேணும்னு சொல்லும்போது அப்ப அவங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து எல்லாரும் மாதிரியும் எனக்கு வந்து என்ன குழந்தைகள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது, அவர் ஏற்கனவே ஒரு வாக்கு சொல்லிதான் அவங்கள திருமணம் பண்ணிருப்பார். எப்ப எனக்கு ஒரு ஆண்மக பிறக்குறாங்களோ அப்ப நானு இவங்களை விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிதான் அவங்க வந்து கல்யாணமே பண்றாங்க. அப்போ அவங்களுக்கு குழந்தை சாக்ஷாத் பகவானே வந்து பிறக்கின்றார் கபில தேவர். சோ அவர்தான் என்ன பண்றாரு, சாங்கிய தத்துவத்தை, அதாவது உடல் வேறு ஆத்மா வேறு, பகவானுக்கு எப்படி நாம பக்தி தொண்டு செய்யணும், என்னென்ன விஷயங்களை செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற பூரணமான ஞானத்தை தன்னுடைய தாய்க்கே உபதேசம் பண்றார். நம்ம இங்க என்ன பாக்குறோம், எனக்கு ஞானத்தை தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னாக்கா அதை அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இன்னையோட இந்த கிளாஸை இப்படி நம்ம முடிக்கலாம். நாளைக்கு நம்ம மிச்சதுல இருந்து தொடங்கலாம். சரிங்களா? நாளைக்கு எனக்கு திருப்பி L3 கிளாஸ் இருக்கு. யார் வராங்கன்னு பார்க்கலாம். யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்கள 2 நாளுக்கு, ஃப்ரைடே சாட்டர்டே. அதுக்கப்புறம் நீங்க இந்த இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் உங்க எல்லாருக்கும் சேர்த்து வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் L3 கிளாஸ் இருக்கும். யாரு நம்ம இவங்க பிரபு இருக்காங்களா, மோகன்தாஸ் பிரபு வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க வாரத்துக்கு ஒரு நாள். ஞாயிற்றுக்கிழமை 8 மணிக்கு இருக்கும். அந்த ஒரு கிளாஸ் மட்டும்தான் இருக்கும். எல்லா பேட்ச், இப்ப 4 பேட்ச் ஓடிட்டு இருக்கு L2, எல்லா பேட்சுக்கும் அவர் ஒருத்தர் தான் வந்து கிளாஸ் எடுப்பார். அதனால எல்லாரும் அடுத்து நீங்க எல்லாரும் அதுக்கு முன்னேற போறீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா. ஞாயிற்றுக்கிழமை மாதாஜி, ஞாயிற்றுக்கிழமை காலையில 8 மணிக்கா சாயங்காலம் 8 மணிக்கா மாதாஜி? நைட் 8 மணி பிரபு, காலையில கிடையாது, நைட் 8 மணி. சரிங்க மாதாஜி. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य शीला हरिदास ठाकुर की जय। जगतगुरु श्रीला प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंद हरि हरि बोल। हरे कृष्णा. 11 பேர் தான் இருக்கும், ரொம்ப கம்மியா இருக்குமே பிரபு. விஷ்ணு பிரபு. ஸ்வர்ணலதா மாதாஜி, ஸ்வர்ணலதா மாதாஜி, உங்களை 9 PM வந்து அட்மின் சேவை பண்றீங்களா ஸ்வர்ணலதா மாதாஜி? 9 PM எப்படி விஷ்ணு பிரபு பண்றாங்க இல்லையா இப்போ, அந்த மாதிரி அவங்களோட சேர்ந்து பண்ற மாதிரி இருக்கும். இப்ப குமுதா மாதாஜி நம்ம வந்து காலையில 3 மணிக்கு கோஹோஸ்டா இது பண்றோம். நீங்க வந்து 9 PM எடுத்துக்கிறீங்களா? எடுத்துக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, அதை பத்தின திருப்பி டீடைல்டு டிஸ்கஷன் அதுதான், அதை எப்படி பண்ணணும் என்னதுன்னு நம்ம அப்புறமா டீடைல் டிஸ்கஷன் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. காலையில 3 மணிக்கா மாதாஜி? மதியம் 3 மணிக்கா மாதாஜி? காலையில 3 மணிக்கு என்ன இருக்கு? இல்ல நான் கேட்டேன் மாதாஜி, மதியம் 3 மணி கிளாஸ் தானே மாதாஜி கோகோஸ்ட் பண்றீங்க? ஆமா, மதியம் 3 மணிக்கு தான் நீங்க ஆல்ரெடி இருக்கீங்க. நீங்க 2 இடத்துல இருக்கீங்க. அதனால நான் வந்து உங்களை தெளிவுபடுத்துறேன். நீங்க அந்த 3 மணியோட ஆக்சுவலா நம்ம எல்லாத்துலயும் நம்ம இது பண்ண முடியாது. நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணும் இல்லையா? சோ அப்பதான் இன்னொருத்தவங்களுக்கு சேவை கிடைக்கும். சேவை எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு கிடைக்குதோ அவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பக்தியில முன்னேற முடியும். சேவை கிடைக்கணும். அதனால நீங்க 3 மணிக்கு நீங்க இருந்துக்கங்க கோஹோஸ்டா. 9 மணிக்கு ஸ்வர்ணலதா மாதாஜி. வரப்போற பேட்ச் வந்து 60வது பேட்ச். நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம இது பண்ணணும். அதனால நம்ம இது பண்ணிக்கலாம். சரிங்களா? வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன், மத்தது நாளைக்கு நம்ம பார்க்கலாம். வேற எதுவும் கருத்துக்கள் இது இருந்ததுன்னா சொல்லலாம், இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன், மன்னிக்கணும். பரவாயில்லைங்க மாதாஜி, 10 வரைக்கும் வேண்டாம் வேண்டாம், 10 மணிக்கெல்லாம் வேணாம். காலையில நம்மளால மங்களார்த்திக்கும் இதெல்லாம் எந்திரிக்க முடியாது. அதனால நம்ம இது பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி. நீங்க அது உங்களோட இது காட்டுது, மேன்மையை காட்டுது. இருந்தாலும் நம்ம அப்படி பண்றது சரியில்லை. ராமமூர்த்தி பிரபு, உங்க எல்லாரையும் திருப்பி பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஸ்வர்ணலதா மாதாஜி, குமுதா மாதாஜி போய் அங்க போய் தேடிட்டு இருந்தேன். 9 PM இன்னொரு கிளாஸ்ல போயிட்டு அப்புறம் தான் புரிஞ்சது, ஓஹோ இது வந்து L3யோட பேட்ச் அப்படின்னு. அந்த அளவுக்கு எல்லாரும் ரொம்ப கனெக்டடா இருந்தீங்க ஒவ்வொருத்தரும். ரமேஷ் பிரபுவ, ராமமூர்த்தி பிரபு போய் ரமேஷ் பிரபு ட்ரை பண்ணேன். மங்களார்த்தி அட்டன் பண்றீங்களா பிரபு? ராமமூர்த்தி பிரபு மாதாஜி காலையில 4 மணிக்கு 5 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் அட்டன் பண்ணுவோம் மாதாஜி. சொல்லிட்டேன் டெம்பிள்ல நீங்க வந்து எப்பவுமே வந்து ராமமூர்த்தி பிரபு வராங்க, அவங்கள ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தமிழ்னு போடுறவங்க மட்டும் தானே அவங்க கவுண்ட் பண்றாங்க. சோ நீ அவங்களும் தமிழ் தான் அவங்க வராங்கன்னு சொல்லி. சரி, வேற என்னமோ சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். நாளைக்கு இல்ல ஞாயிற்றுக்கிழமை பாக்கலாமா? ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் வச்சுக்கலாம் நம்ம. நாளைக்கு கிளாஸ் இருக்கு. வேற யாருன்னா வருவாங்க. ஏன்னா இந்த L3 பேட்ச் கொஞ்சம் இன்னும் ஒரு இது இருக்கு. அவங்க சீக்கிரமா முடிச்சு விட்டாதான் அடுத்து அவங்க L4 அடுத்தடுத்த டீச்சர்ஸ் எடுக்கிறீங்க. எங்களுக்கு
நீங்க இப்ப எடுத்துட்டு இருக்கீங்களா மாதாஜி L3? L3 கடைசி இதுல இருக்கு. நீங்க வேணும்னா அதை மங்கள ஜாயின் மாதாஜி பண்ணிக்கலாம் எடுக்கிறாங்க. முன்னாடி. மங்கள மாதாஜி எடுக்கிறாங்க. மங்கள மாதாஜி வியாழக்கிழமை எடுக்கிறாங்க. மாதாஜி இந்த ஜூலை கிளாஸ் பேட்ச். முடிச்சாதான் மாதாஜி. இதை முடிச்சிட்டு நீங்க வாங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் இருக்கும். அதை முடிச்சிட்டு வாங்க. ஒன்னும் அதான். அர்ஜென்ட்ல நம்ம எல்லாரும் மாறி மாறி வந்துட்டு இருப்போம். அதனால நீங்க இது பண்ண வேண்டாம். L3 மங்கள மாதாஜி எடுக்கிறாங்க. டைம் இருக்கு நமக்கு. ஜூலை மாசம் ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்கு L3. அதனால நம்ம சரிங்க பொறுமையா போவோம். ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஓகே சரிங்களா? ஹரே சரி கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம். ஹரே ஹரே கிருஷ்ணா.